ஹாய்ங்க, வெல்கம் பேக் டு ட்வின்னர்ஸ் லைஃப் ஸ்டைல்ஸ். இன்னைக்கு வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க ஷேர் பண்ணலான் இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு மோஸ்ட்டாக எல்லா பக்கமே மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக சளி பிடிச்சிரும். நம்மளும் வீட்டில் நிறையா ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க இங்கே கோயம்புத்தூர்லேயும் ரொம்ப இந்த 1 வீக்காக ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. என் குழந்தைகளையும் வெளியவே விடாமல் தான் வச்சுட்டு இருந்தேன். அப்படி இருந்து இந்த 2 நாளாக லைட்டாக சளிங்க அவங்க 2 பேர்த்துக்குமே. சரி, அதனால நான் வந்து வீட்டில் ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணுறது எல்லாமே ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வீட்டில் குழந்தைகளுக்கு சளினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால தாங்க தோணுச்சு, இதை நம்ம ஷேர் பண்ணோம்னா நிறைய பேருக்கு இந்த ஐடியா தெரியாமல் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால தாங்க வீடியோ எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்க எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சளி இருக்கிற டைமில் நம்ம மோஸ்ட்டாக ஹேர் வாஷ் பண்ணி விட மாட்டோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் மேலுக்கே குளிக்க வைப்பேன். ஒரு 50% சளி சரியானதுக்கப்புறம் தான் நான் தலைக்கு குளிக்க வைப்பேன். ஸோ எந்திரிச்ச உடனே நம்ம தலைக்கு எண்ணெய் தான் வச்சு விடுவோம். சளி இருக்கிற டைமில் இந்த மாதிரி எண்ணெயை சூடு பண்ணி வச்சோம்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது நார்மலாக இந்த மாதிரி சில் கிளைமேட்டுக்கு வந்துட்டு மழை பெஞ்சிட்டே இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு நம்ம நார்மலாகவே எண்ணெய் இப்படி சூடு பண்ணி வச்சோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் 2 பேத்துக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஒரு கப்பில் ஊற்றிட்டேன். இது வெதுவெதுப்பான சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் 2 கற்பூரம் சேர்த்திக்கிறேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்திக்கிறேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். இப்படி பொரிஞ்சு மேலே வரும்போது இது கூடவே நான் 2 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்திக்கிறேன். அது கூடவே 2 பல்லு பூண்டையும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் உள்ளே சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இந்த அரிசி வெங்காயம் எல்லாமே நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்துட்டு இந்த எண்ணெயிலே வேக வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு அதோட எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கும். இந்த மாதிரி வெங்காயமெல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம இனி அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு வச்சு விடலாங்க. சளி இருக்கிற டைமில் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. மேகத்தை பாருங்கள், இப்போவே மழை வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஒரு வாரமாகவே கோயம்புத்தூரில் நல்ல மழைங்க. இன்றைக்கி காலையில் இருந்தால் மழை இல்லையேன்னு சொல்லிட்டு துணியை மிஷினில் போட்டு காய போட்டிருக்கோம். செடி எல்லாமே பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போவே மழை வர்ற மாதிரி தான் இருக்குது மேகத்தை பார்த்தா. இந்த ஒரு வாரமாகவே மழை தண்ணி தாங்க செடிக்கெல்லாம், அதனால செடி நல்லா தளைஞ்சிட்ருக்கு. சரி, இப்போ நான் கஷாயம் காய்ச்சறதுக்காக துளசி இலையும் கற்பூரவள்ளி இலை எல்லாமே பொரிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்திருக்கேன். நான் இன்றைக்கி 2 பேத்துக்கு தேவையான அளவுக்கு கஷாயம் காய்ச்ச போகிறேங்க. அதனால் ஒரு 3 இலை, ஒரு கொஞ்சம் பெரிய இலையாக ஒரு 3 இலை பொரிச்சுக்கிறேன். இந்த கஷாயம் வந்துட்டு குழந்தைகளுக்கு தான் கொடுக்கணுங்கிறது கிடையாதுங்க, பெரியவங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிக்கலாம். சளி இருந்தால் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஒரு 50%ஆவது ஒரு 3 நாள் தொடர்ந்து குடித்தோம்னா ஒரு 50%ஆவது கம்மியாகும். நான் வந்துட்டு இதை பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு காலையில் ஒரு 10 மணி எப்படி கொடுப்பேன். இது வந்து ரொம்ப சளி இருந்துச்சுன்னா நான் ஒரு 2 வேளையாக கூட கொடுத்துருக்கேன். இது வந்து 1 வயசு குழந்தை, 1 வயசு முடிஞ்சதுலேருந்து நம்ம இந்த மாதிரி கஷாயம் காய்ச்சி கொடுக்கலாம். சளி இருந்தால் கண்டிப்பாக சரியாகும். இப்போ நான் துளசி இலையும் கொஞ்சம் பொரிச்சுக்கிறேங்க. ஆனால் இது மட்டுமே கொடுத்துட்டு இருப்பேன், மருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். இது ஒரு வேளை கொடுத்தா அடுத்த வேளை கண்டிப்பாக நான் மருந்தும் கொடுப்பேன். ஸோ இப்போவே மழை வந்துடும் மாட்டே தான் இருக்குதுங்க. இப்போவே ஒவ்வொரு தொழில் விழுந்துட்டு தான் இருக்குது. நான் துளசி பொரிச்சு முடிக்கும் போதே மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. துணி எல்லாமே எடுக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நல்லாவே மழை வந்துருச்சுன்ட்டு கீழே போயிட்டேன். நல்ல மழை வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்ட நல்ல மழை. சரி, இப்போ வெத்தலை ஒன்று மறந்துட்டு போயிட்டேன். சரி, வெத்தலை ஒன்று பொரிச்சிட்டு போகலான்ட்டு மாடிக்கு வந்தேன். எங்கள் மாடி தோட்டத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஒன்று என்னோடய வெத்தலை கொடி தாங்க. இது வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சது. அங்கே வந்து நிலத்தில் வச்சங்காட்டி நல்லா கொடி பெருசாக போயிருக்கும். இங்கே மாடி தோட்டத்தில் கொண்டு வந்து வச்சோம்னா வருமோ வராதோன்னு நினச்சி தான் வச்சோம். ஆனால் நல்லா தளைஞ்சிருச்சு. ஒரு வெத்தலையும் பாருங்கள் அவ்வளோ பெருசாக இருக்கும். அப்படியே இதுலேயே ஒரு இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு பெரிய இலையாக இருக்கும். இப்போ கஷாயம் காய்ச்சலுக்கு ஒரு வெத்தலையை பொரிச்சிட்டேன். செடி எல்லாமே மழை பெஞ்சதுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக. இது கூடவே தூதுவளந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் 2 செடிக்கிட்ட இருக்குங்க. அங்கேருந்து ஒரு 4 இலை மட்டும் போய் பொரிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கஷாயம் காய்ச்சலுக்கு என்னென்ன பொரிச்சிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்தலை, 2-3 கற்பூரவள்ளி தழை, கொஞ்சம் துளசி இலை, 2-3 தூதுவளந்தலை பொரிச்சிருக்கேங்க. இது வந்து இத்தனையும் வேணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கலனாலும் ஒரு துளசியோ இல்லை ஒரு வெத்தலை வந்து மோஸ்ட் எல்லாத்துக்கும் கடையில் கிடைக்கும். கூட துளசியோ இல்லை கற்பூரவள்ளி இலையோ எது கிடைச்சாலும் நம்ம இந்த மாதிரி கஷாயம் காய்ச்சி கொடுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு அது கூடவே நம்ம பொரிச்சிட்டு வந்த இலை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்திக்கலாம். இலை எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கோங்க. இது கூடவே 2 பல்லு பூண்டு உள்ளே சேர்த்திக்கலாம். அது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம்.
அடுத்து இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் 1 ஸ்பூன் சீரகமும் எடுத்துருக்கேங்க. இது நல்லா நுணுக்கிட்டு உள்ளே சேர்த்திக்க போகிறேன். நுணுக்கின குருமிளகு சீரகத்தை உள்ளே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஊற்றின 2 டம்ளர் தண்ணி வந்துட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு ஆகணும். அந்த அளவுக்கு இந்த இலை எல்லாமே வந்துட்டு அந்த தண்ணியில் நல்லா வேகணும். நல்லா கொதித்து ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆகுங்க. நல்லா வேகணும் இது இலை எல்லாமே. அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கு. தண்ணியோட கலரே மாறிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி லெவலும் கம்மியாயிருக்கு. அந்தளவுக்கு அந்த இலை எல்லாமே நல்லா சுருள வெந்துருச்சு இந்த தண்ணியில். இனி நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி அந்த தண்ணி எல்லாமே உள்ளே இறங்குற மாதிரி நல்லா வடித்து விட்டுக்கலாங்க. இப்போ பெரிய டம்ளரில் ஒரு 1/2 டம்ளர் ஆகிருக்கு. ஸோ என் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டம்ளரில் 1/2 டம்ளர் 2 பேத்துக்கு ஊற்றி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் நான் கம்பல் பண்ணியாவது இதை குடிக்க வச்சுருவேன். இது குடித்தாங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து 3 நாளைக்கு இது மாதிரி ஒரு வேளை கொடுத்தாலே போதும். அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். பெரியவங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிக்கலாம். அடுத்து இது கூடவே நான் ஒரு வெஜிடபிள் சூப் ரெசிபியும் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த ரெசிபி வந்து என் ஹஸ்பண்டோட அக்கா ஃப்ரெண்டு தாங்க சொன்னாங்க. நம்ம நார்மலாக குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிட்டா நம்ம சாப்பிட வைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் காயெல்லாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி வெஜிடபிள் சூப் செஞ்சு கொடுத்தோம்னா அந்த சளி இருக்கிற டைமுக்கு அவங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. இது நாமளே பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிட்டா லைட்டாக நம்ம அந்த சிக்கன் சூப் இந்த மாதிரி தான் குடிக்கணும்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. ஸோ இந்த சூப் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1 கேரட், ஒரு 4-5 பீன்ஸு, ஒரு 2 பல்லு பூண்டு, ஒரு அரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பட்டாணியும் 2 இலை முட்டைக்கோஸ் இலை 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் வந்து 1 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அந்த நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த காய் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஜூஸ் எல்லாமே செட் ஆகாதுங்க. நான் இதுக்கு முன்னாடி கேரட் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் எல்லாமே ரெகுலராக என் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். பட் ஆனால் இந்த டைமுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பெரியவங்களும் இதே மாதிரி குடிக்கலாம். அடுத்து இதில் 1 ஸ்பூன் குருமிளகு, 1 ஸ்பூன் சீரகத்தை லைட்டாக நுணுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் உள்ளே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சளி இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாஸ்தியாக தான் சேர்த்திக்கணும். குருமிளகு எல்லாத்துலேயுமே எல்லா ஃபுட்லேயுமே சேர்த்திக்கணும். அது ரொம்ப நல்லது சளி இருக்கிற டைமில். பெரியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நார்மலாகவே குருமிளகு எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடுவாங்க சளி இருந்தால். ஸோ இதே மாதிரி மோஸ்ட்டாக எல்லா ஃபுட்லேயுமே கொஞ்சமாக குருமிளகு சேர்த்திக்கிறது சளி இருக்கிற டைமில் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். நம்ம வெஜிடபிள் சூப்புனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் சேர்த்திக்கணும். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு 3-4 விசில் விட்டுடலாம். இதை வந்து நான் என் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்குறேன். அதனால் இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் முட்டையும் கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு 2 முட்டையை வேக போட்டு வச்சுருக்கேன். நான் 3 விசில் விட்டுருந்தேங்க. இப்போ விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி தனியாகவும் காய் தனியாகவும் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இப்படி இந்த காய் எல்லாத்தையுமே நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரில் இந்த காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தி ஒரு 2 டைம் கிரைண்ட் பண்ணோம்னா நல்லா நைஸாக இருங்க இந்த காய் எல்லாமே. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சூப்பை வந்து மறுபடியும் நான் வந்துட்டு அந்த சூப் வாட்டர் வந்து மறுபடியும் அந்த குக்கர்லேயே சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே மிக்சியில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இது எல்லாத்தையுமே மறுபடியும் அந்த குக்கருக்குள்ளேயே சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடு வந்து நம்ம நல்லா ஆறி இருக்குங்க. அதனால் மறுபடியும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வெஜிடபிள் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜிடபிள் சூப்பும் பாயில்டு எக்கும் என் குழந்தைகளுக்கு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்குறேங்க. இதே பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா இந்த எக்கையுமே கட் பண்ணிவிட்டு நல்லா பெப்பர் ரோஸ்ட் மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சளி இருக்கிற டைமில். ஸோ இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் என் குழந்தைகளுக்கு நான் ரெகுலராக பண்ணிட்டு வர்றது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் என் குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிச்சிட்டா நான் எங்க வீட்டில் நான் இந்த மாதிரி தாங்க அவங்களுக்கு வந்துட்டு ஹோம் ரெமடிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா கஷாயம் வந்துட்டு தொடர்ந்து சளி பிடிச்சிட்டாவே தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு ரெகுலரா அவங்களுக்கு கொடுத்து ஒரு வேளை கொடுத்தா கூட போதும். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தா கண்டிப்பா சளி கம்மியாயிருங்க. நான் மருந்து கொடுக்கறதும் இல்லையோ கண்டிப்பா இந்த கஷாயம் வச்சு கொடுத்துருவேன். அது கூடவே பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு நைட்ல தான் தூங்குறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சளி இருந்தா மூக்கு அடிச்சுக்கும். அதாவது நைட்டுக்கு தூங்குறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அந்த டைமுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்குனே தனியா விக்ஸ் கூட இருக்குது. சோ அதுல வந்துட்டு கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு கரண்டில சூடு பண்ணோம்னா லைட்டா மெல்ட் ஆகி அப்படி இந்த ஆயில் மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு நான் நெஞ்சுக்கு காது கிட்ட நம்ம தொண்டை கிட்ட எல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டோம்னா அவங்க தூங்கும்போது நல்லா ரிலீஃபா ஃபீல் பண்ணுவாங்க. மூக்கடைக்கிறது கூட கம்மியா இருக்கும். சோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கஷாயமும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ரிசல்ட்ஸ் தெரியும். சளி இருந்தா கண்டிப்பா குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சோ அவ்வளவுதாங்க. உங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.